ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறது கத்தர் ரெக்குயர்மெண்ட்ஸ் ஃபார் புல்டோசர் ஆப்ரேட்டர். ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நெக்ஸ்ட் நாங்கள் அப்லோட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். கத்தர் ரெக்குயர்மெண்ட்ஸ் புல்டோசர் ஆப்ரேட்டர். சேலரி 2000 to 2500 கத்தர் ரியால் கொடுப்பாங்க. கத்தர் லைசன்ஸ் இருக்கணும். ஃப்ரீ ஃபுட்டு, ஃப்ரீ அகாமடேஷன் உண்டு. இன்ட்ரெஸ்டட் கேண்டிடேட் சென்ட் சிவி டு bdmmumbai123@gmail.com. இன்னொரு மெயில் ஐடி slobo372000@yahoo.com. காண்டாக்ட் நம்பர் 8591579918. அதுதான் வாட்ஸ்அப் நம்பரும் கூட. இன்னொரு நம்பர் 7302145530. லோபோ ஆஃப்ஷோர் ரெக்ரூட்மெண்ட் அண்ட் மேரிடைம் சர்வீசஸ் எல்ஐபி. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆஃபர் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற மெயில் ஐடி, காண்டாக்ட் நம்பரை காண்டாக்ட் பண்ணி ஃபர்தராக டீல் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.